ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஃபெரோட வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சிருக்கோம். பேசிக்காக ஃப்ளிண்ட்னு சொல்லுவாங்க. அதை வந்து என்ன பண்ண போறேன்னா, என்கிட்ட ஒரு கேஸ் ஸ்டாச் இருக்குது, அதை வச்சு எவ்வளோ ஹீட் பண்ண முடியுதோ ஹீட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ அந்த ஃபெரோட வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் பண்ணி வச்சுட்டோம். ஆல்ரெடி ஆஃப்ஸ்கார்டுக்கு தெரியும், அந்த ஃபெரோட ஹீட் பண்ணி நம்ம வேகமாக தட்டுறப்போ ஒரு மாதிரி நெருப்பு மழை மாதிரி கொட்டும். நம்மளே அதை ரீக்ரியேட் பண்ணி நிறைய வீடியோஸ் போட்டுட்டோம். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹீட் பண்ண எலமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் கன்னை வச்சு பாயிண்ட் அவுட் பண்ணுறப்ப எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வர லைட்ரு அந்த ஃப்ளிண்ட்டுக்கெல்லாம் நிறைய நல்ல யூஸ் கேஸ் இருக்குது. உங்களுக்கு ப்ராடக்ட் லிங்க் வேணும்னா வீடியோவில் மேலே கீழே டாக் பண்ணி வரேன். இதை யாரும் ட்ரை பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பார்த்துட்டு மட்டும் போயிருங்க. கரெக்டாக இருக்கா?